கோயம்புத்தூர் யுனைடெட் முதியோர் இல்லத்தில் இருப்பவர்களும் இந்த தீபாவளியை கொண்டாட உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். முதல்வர் ஸ்டாலின் நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் 2 நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதாக இருந்தது. காய்ச்சல் மற்றும் இருமல் காரணமாக அவர் தலைமைச் செயலகம் செல்லவில்லை. நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள மெட்ராஸ் ENT ரிசர்ச் ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் ஸ்டாலினுக்கு பலவிதமான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன. வைரஸ் காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. அவருக்கு இருமலும் இருப்பதால் டாக்டர்கள் அவரது உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இன்னும் சில நாட்களுக்கு ஓய்வெடுக்கும்படி முதல்வருக்கு டாக்டர்கள் ஆலோசனை கூறியுள்ளனர். இன்று சென்னை பெசன்ட் நகரில் நடப்போம் நலம் பெறுவோம் என்ற நடைபயிற்சி திட்டத்தை ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருந்தார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் அந்நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. ஸ்டாலினுக்கு பதிலாக அமைச்சர் உதயநிதி நடைபயிற்சி திட்டத்தை தொடங்கி வைத்தார். காய்ச்சல் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கவிருந்த நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.